சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெடும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முளைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிறங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. மற்ற அடியார்கள் போல தானும் திருவடி அடையாமல் தடுத்தது அழுக்கு மனம் என்று உணர்ந்த மணிவாசகர் இறைவனிடம் அடைக்கலம் புகுந்தால் அன்றி இது போகாது என்று அடைக்கலமாக தன்னை அவன் கையில் ஒப்படைத்தல். செழுக்கமலத்திரள் அண்ணனின் சேவடி நேர்ந்து அமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர். யான் பாவியேன் புழுக்கண் உடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானம் இல்ல அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. செடுங்கமலம் போன்ற உன் வளமான சிவந்த அடிகளை இடையீடின்றி நினைத்து அறிவும் ஆசையும் அடங்கி அதனால் கனிகின்ற மனமுள்ள அடியார்கள் மன்னனோடு பரிவாரங்கள் செல்வது போல குருநாதனாகிய உன்னுடன் சிவபுர நகர் புகப் போய்விட்டார்கள். நான் பாவம் செய்தவன், போக முடியவில்லை. புழுக்கள் நிறைந்த புன்மையான இந்த உடற்கூட்டினையும் கல்வி அறிவற்றதும் பொல்லாத ஆசைகளாகிய அழுக்கு நிறைந்ததும் ஆன மனத்தினையும் உடையவன் என்னை உடமையாக கொண்ட பெருமானே, உன் திருவடிகளில் அடைக்கலம் ஆகிறேன். வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினா பொறுப்பவனே. அரா புண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வெறுக்கத்தக்க கீழான செயல்களையே செய்யும் என்னுடைய சிறுமையை உன்னுடைய பெருமை குணங்களால் பொறுத்தருள்பவனே, என்னை விட கொடிய நாகப்பாம்புகளை அணியாக அணிந்தவனே, ஆணவத்தோடு பொங்கி வந்த கங்கையை திருச்சடையின் ஒரு பகுதியிலேயே அடக்கிக் கொண்டவனே, உன்னுடைய திருவருளால் என் பிறவியை வேரோடும் அறுத்து பிடுங்கக்கூடிய பெருமானே, என்னை உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். பெரும் பெருமான் என் பிறவியை வேரறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமானே
சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரியவற்றுக்கெல்லாம் பெரிதாக விளங்கும் பெருமானே, என் பிறவியாகிய பெரிய மரத்தின் வேரை முழுமையாக அறுத்து எனக்கு உன் திருவடி பேரழகில் மிக பெரிய பித்துண்டாக்கும் பெருமானே, சாமர்த்தியமிக்க பெருமானே, என் நெஞ்ச கோயிலில் எழுந்தருளும் பெருமானே, நான்முகனும் நீண்ட திருமாலும் அறிய முடியாமல் அவர்களுக்கு முன்னாலேயே அண்ணாமலையின் அரும்பெருஞ்சோதியாய் நின்ற அருமைக்குரிய பெருமானே, என்னை உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின்கடல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினருவான் யான் இடரு கடல்வாய் சுழி சென்று மாதர் திரை பொற காமச்சுரவு எறிய அழிகின்றனல் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிறவித் துன்பம் என்னும் மேகம் பொழிகின்ற வெள்ளத்தில் உன்னுடைய திருவடிகளையே தெப்பமாகக் கொண்டு இழுத்துச் செல்லப்பட்ட அன்பர்கள் கரையேறி விட்டார்கள். ஆனால் நான் உன் திருவடிகளை பற்றாத காரணத்தால் துன்பக்கடலில் விழுந்து சுழியில் அகப்பட்டு பெண்களாகிய அலை மோத காமம் என்னும் சுறாமீன் எதிர்க்க அழிந்து கொண்டிருக்கிறேன். என்னை உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். சுருள் புரிக்குழையரு சுழலில் பட்டு உன் திறம் மறந்து இங்கு இருள் பொறி ஆக்கையிலே கிடந்து எய்தனன் மைத்தடம் கண் வெருள் புரி மான்கண்ண நோக்கி தன் பங்கே விண்ணோர் பெருமாள் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. சுருண்ட கூந்தலை உடைய மங்கையர் கூட்டத்தில் அகப்பட்டு உன் கருணை திறத்தை மறந்து இந்த உலகில் அறியாமை இருள் சூழ்ந்த உடம்பிலே கிடந்து இழைத்து விட்டேன். மை பூசியது போன்ற கண்களையும் விரிந்த மருட்சி பொருந்திய மான் பார்வை போலும் பார்வையையும் உடைய உமாதேவியை பங்கிலே உடையவனே, தேவர்கள் தலைவனே, என்னையும் உடையவனே, உனக்கே அடைக்கலம், நீதான் அருள் புரிந்து காப்பாற்ற வேண்டும். மாழை மைப்பாவிய கண்ணியர் வன்மதத்து இடவுடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவேன் வல்வினையேன்
ஆழியப்பா உடையாய் உள் அடைக்கலமே அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவின் பிளவு போன்ற மை தீட்டப்பட்ட கண்களை உடைய பெண்கள் என்னும் வலிமை மிக்க மத்தினால் கடைந்ததால் உடைந்து போய் தயிர் மோராகி தயிர் பானையில் சுற்றி சுற்றி வருவது போல நான் நிலை தடுமாறி உடைந்து தளர்ந்தேன். குளத்தில் பூத்த தாமரை போன்ற உன் திருவடிகளை எப்பொழுது வந்து எந்த நாளில் வணங்கப் போகிறேன்? கருணை கடலானவனே, என் அப்பனே, என்னை உடையவனே, பொல்லா வினையேன் உனக்கே அடைக்கலமாகிறேன். மின் கணினார் முடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கடனாய் புரள்வேனை புரளாமல் புகுந்து அருளி என் கணிலே அமுது ஊரே தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அம்கண்ணனே உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. மின்னல் போன்ற கண்களையும் துவளும் இடையையும் உடைய பெண்களின் புலவியாகிய பொய்க்கோப வலையில் சிக்கிக் கொண்டு துன்பமுள்ளவனாய் இடமும் காலமும் நோக்காமல் புரண்டு விழுந்து கிடந்த என்னை அப்படி புரளாமல் காப்பாற்றி என் மனத்தில் புகுந்தருளி கண்ட கண்கள் அமுதூறவும் பேசிய வாய் தித்திக்கவும் செய்து என் குற்றங்களுக்கு இறங்கி கண்ணோட்டத்தால் அழகு பொலியும் கண்களை உடையவனேன், என்னை ஆட்கொண்டவனே, அடிமை உனக்கே அடைக்கலமாகிறேன். மாவடு வகிர் அன்ன கண்ணி பங்க நின்மலரடிக்கே குவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன் பாயிடை ஆடு குழல் போல் கரந்து பரந்தது உள்ளம் கெடுவேல் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவின் பிளவை ஒத்த கண்களை உடைய உமையாள் ஒரு பாகனே, உன் அடிமையாகிய என்னை உன் திருவடித்தாமரையை அடையும்படி கூவி அழைப்பாய், அல்லது இன்னொரு தாய் வயிற்றில் பிறக்க வைப்பாய். இதில் உன் திருவுள்ளக் கருத்து எதுவோ அறிய மாட்டேன். நெய்யும் பொழுது நூற்பாவுக்குள் ஓடி ஆடும் தார்குழல் போல என் மனம் இங்கும் அங்குமாக மறைந்து சுழல்கிறது. ஐயோ, நான் கெட்டுப்போய் விடுவேன். உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். பெரிவரிய அன்பர் நின்னருள் பெய் கடல் தாளினைக்கே மறிவரிய செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பது ஓ நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேல் உடையாய்
அடியேன் உன் அடைக்கலமே. உன்னை பிரிந்திருக்க மாட்டாத மெய்யன்பர்கள் உன் அருள் வடிவாகிய வீரக்கடல் அணிந்த தாளினை கீழ் வந்து மீளாச் செல்வமாகிய முத்திப்பேறு பெற்றார்கள். ஆனால் நானோ உன்னை புகழும் வழி அறியேன், உன்னையும் உள்ளபடி அறியேன், உன்னை அறியும் அறிவாகிய மெஞ்ஞானத்தையும் அறியேன். உடையவனே, உனக்கே அடைக்கலமாகிறேன். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினே வினையே என் விதியின் மையால் தழங்கு அரும் தேன் அன்ன தண்ணீர் பருகத் தந்து உயக்கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன்னடைக்கலமே. திருவருட்கருணையால் நீ உன்னுடைய அருளாகிய இனிய அமுதத்தை நிறைய வழங்குகின்றாய். எல்லாவற்றையும் உண்ண வேண்டுமென்று மிக விரைவாக வாரி வாரி விழுங்குகின்றேன். தீவினை உடையவனாகிய எனக்கு அமுதம் உண்ணும் ஊழ்வினை இல்லாமையால் தொண்டையில் விக்கல் வந்து விட்டது. அதனால் தொண்டையிலிருந்து வரும் ஒலி நீங்க தேன் போன்ற தண்ணீரை தந்து என்னை உய்யுமாறு ஆட்கொள்வாய். என்னை உடையவனே, உனக்கே நான் அடைக்கலமாகிறேன்.